ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இடுக்கியோட சீரீஸில் வந்து அடுத்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ட் டேம். ஸோ அந்த ஆர்ட் டேம் தான் போக போகிறோம். அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக போக போகிறதில்ல, நம்ம ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றி போக போகிறோம். நான் போகிற வழியில் நிறையா ஃபால்ஸு, டேமு, வியூ பாயிண்ட்ஸ் இது எல்லாமே நான் பார்த்துட்டு போக போகிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 கிலோமீட்டர் இருக்குது நம்ம போட்டுருக்கிறது. ஏன்னா நம்ம இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக சுற்றணும் அப்படின்றதுக்காக நம்ம ஒவ்வொரு இடமா சுற்றி எல்லா இடத்தையும் பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள், வேற மாதிரி இருக்கும். வாங்க போகலாம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வேற லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு பக்கம் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக சன்னு, அப்படியே ஒரு மிஸ்ட்டு, ஃபுல் மிஸ்ட்டு. ஸோ கைஸ் கொஞ்சம் இந்த இடத்துல பார்த்து தான் இருக்கணுமா, ஏன்னா இங்கே பதுங்கியிருக்குமா. ஆனால் பதுங்கிருக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் இந்த புல்லுக்குள்ளே பதுங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது, பயங்கரமாக இருக்குது. ஸோ வந்து அந்தாண்ட சைடு இப்போ தான் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. காலையிலேருந்து நிறைய இடத்துல வந்து தெம்புட்டுகிட்டே இருக்குது, கொஞ்சம் சேஃபாக போங்க அப்படின்னு பார்க்குறவங்களாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ யானை நம்ம கண்ணில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அதை கூட ஹாய் சொல்லிட்டு போவோம். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ட்ரைவ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து நிறுத்தியிருக்கோம். ஸோ என்னென்னா மணி வந்து 10 ஆயிடுச்சு, பசிக்கும்ல. காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சது, கொஞ்சம் பசிக்கும்ல. அதனால் வந்து இங்கே ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இங்கே வந்து போயிட்டு ஏன்னா சாப்பிட்றதுன்னு சாப்பிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து எனக்கு ஒரு பேர் சொல்கிறேன். நிறைய பிளேஸ் நம்ம பார்க்குறதுனால பேர் தெரிய மாட்டேங்குது. சதுரங்கப்பாறைன்னு ஒரு பிளேஸ் போட்டிருக்கோம். ஸோ அங்கே தான் அடுத்த டெஸ்டினேஷன். ஸோ அங்கே போயிட்டு வணக்கம் ஆள் பயங்கரமாக பண்ணுறாரு. ஸோ அங்கே போயிட்டு அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அங்கே போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே சாப்பிட்ருவோம். ஸோ வரக்குள்ளே வேறு லெவல் ஒரு சினிமாட்டிக்கான ஒரு ரைடு. ஸோ நல்ல ஒரு பெரிய ஹைவே. வேமே வீடியோ எடுத்துகிட்டே வரேன். ஸோ வாங்க போய் சாப்பிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது ஆப்பமும் முட்டைக்கறியும் வாங்கியிருக்கோம். வேறு லெவலுக்கு முறைன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு அப்புறம் பார்ப்போம். போலாம் தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். தமிழ்நாட்டுக்குள்ளே ப்ரோ பார்த்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டோமோ. அது வேற ஒன்றுதான். நம்ம வந்து சதுரப்பாறை வியூ பாயிண்ட். ஸோ அதில் தான் இருக்கும். ஸோ இது பேசிக்கலி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தாங்க. இதுக்கு அந்தாண்ட ஃபுல்லாக அப்படியே இந்த இடம் ஃபுல்லுமே தமிழ்நாடு தான். பட் மிஸ்ட்டுனால ஒன்றுமே தெரில, பயங்கரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே நிறையா விண்டு மில்லுங்க, நிறைய அந்த காற்றாலை நிறையா வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. ஆனால் பட் வந்து இந்த மிஸ்ட்டு மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா பயங்கரமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் அப்படியே வீடியோவில் எப்படி தெரியும் தெரில, எனக்கு பின்னாடி அப்படியே மிஸ்ட் அப்படியே போயிட்டே இருக்குது. அந்த மேகம் அப்படியே போயிட்டு நோந்துக்கிட்டே இருக்குது. பாருங்களேன், அந்த வீட்டில் பக்கத்தில் நம்ம குப்பையெல்லாம் சேர்த்து எறி விட்டா எப்படி புக போவோம், அந்த மாதிரி போயிட்டு இருக்குதுங்க. கப்பான்னு வேறு லெவலில் இருக்குது. டேப்பா ப்ரோ, விண்டு மில் சுற்றுறது சவுண்டு பயமாக இருக்குது. தொடக்குன்ட்டு பாருங்க, என்னை சுற்றி வெள்ளையாக தான் இருக்குது. வெள்ளை கலரில் ஃபுல்லாக மேகத்துக்குள்ளே இருக்கும். நம்ம மேகத்துக்கு மேலேயும் இல்லை கீழே இல்லை, உள்ளார இருக்கும். ஒன்றும் இல்லையா ப்ரோ? ஓகே, எல்லா இடமும் அதே மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் இல்லையாட்டி.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வியூ பாயிண்ட் பார்த்தோம், அந்த மிஸ்ட்னால சரியாக ஒன்றும் தெரியல. ஸோ அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா தொம்மன்குத்து. ஸோ தொம்மன்குத்து வாட்டர் ஃபால்ஸ்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அங்கே தான் போக போகிறோம். அது இங்கேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் இருக்குது. போயிட்டு அங்கே போய் உங்களை கண்டினியூ பண்ணுறேன். போகிற வழியில் வேறு மாதிரி சினாரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். நம்ம ஏனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். வாங்க போவோம். இந்த ஆறு தான் ப்ரோ நம்ம போய் அந்த ஃபால்ஸுக்கு சேர்க்க போகுது. நம்ம எதை எடுக்கிறீங்களா ஃபோட்டோ? அந்தாண்டிருந்து ஒரு ஃபால்ஸ் வருது, இதுவும் போகுது. பயங்கரமாக இருக்கும் ப்ரோ. ஸ்டாப் பண்ணு. ரோடு பயங்கரமாக இருக்கு. எங்கெங்கேயோ இருந்து தண்ணி வருது ப்ரோ. அங்கே வருங்க, அங்கேருந்து ஒன்று ஜாயின் ஆகுது. எங்கெங்கேயோ இருந்து தண்ணி வருது. ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு பிரிட்ஜில் இருக்கோம். ஸோ இந்த பிரிட்ஜு வேற மாதிரி இருக்குது. உண்மையாக சொன்னால் வேறு லெவலில் இருக்குது இந்த பிரிட்ஜு பார்க்கறதுக்கு. எங்கள் பாருங்க அப்படியே பின்னாடி தனியாக 2 மலையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிரிட்ஜு, நடுவில் பெரிய ஒரு ஆறு போகுது. எங்கெங்கேயோ இருந்து தண்ணி வருதுங்க, எங்கேருந்து வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. பார்க்குற இடத்துல அங்கங்கே இருந்து தண்ணி ஊற்றிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் நம்ம அந்த சாப்பிட்ட இடத்துல இருந்து வந்துட்டுருக்கோம். ரொம்ப பெயின் செம, ஒரே ஸ்டிச்சில் வந்துட்டுருக்கோம். நடுவில் பார்த்தாச்சு என்னதான் இருக்குது, நடுவில் எதாவது இருக்கான்னு பார்க்கும்போது புன்னையார் வாட்டர் ஃபால்ஸ்னு ஒரு ஃபால்ஸ் பார்த்துருக்கோம். அது இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் நாங்கள் போயிட்டுருக்கோம். இன்னும் இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்குது இந்த பிரிட்ஜில் இருந்து. அது போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் போனால். நாங்கள் இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கவே இல்லை. இப்போ திடீர்னு ஒரு இதில் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு வாட்டர் ஃபால்ஸு. ஸோ இந்த வாட்டர் ஃபால்ஸ் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவில் இருக்கோம். வாங்க அப்படியே போவோம். பிரிட்ஜை காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி வழி தெரியாமல் அங்கெங்கே அப்படியே எப்படியோ பார்த்து அந்த புனையார் வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் கீழே ட்ரக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரக் பண்ணி போகணும். ஸோ இந்தாண்ட தண்ணி ஓடிட்டுருக்கு. கீழே கொஞ்சம் தூரம் ட்ரக் பண்ணி போனால் தான் அந்த புனையார் வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். வாங்க போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ புனையார் வாட்டர் ஃபால்ஸ் கொஞ்சம் கடினமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் ட்ரக் பண்ணி கீழே வந்திருப்போம். பட் அங்கே தெரியுது சின்னதாக, கீழே போய் பார்க்கலாம். உண்மையாக சொல்லலாம் வச்சு செஞ்சிச்சு ஃபால்ஸு. பக்கமாக இருக்கிற மாதிரி கூகுள் மேப் பார்த்துட்டு உள்ள கீழே ரொம்ப தூரம் இறக்கி விட்டுருச்சு. உள்ளே தான் ஃபால்ஸ் இருக்குது, பயங்கரமாக இருக்கும். பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸை பார்த்து முடிச்சாச்சு. பட் வந்ததுக்கு ஓரளவுக்கு ஒர்த்து தான், ஆனால் ரொம்ப ஒர்த்து இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அளவுக்கு ஓரளவுக்கு ஒர்த்து தான். ஸோ ஆனால் இது கொஞ்சம் 2 கிலோமீட்ரு இவ்வளோ பெரிய பேக்கை தூக்கிட்டு சத்தியம் அந்த பேக்கை தூக்கணும்ல, செம்ம வெயிட்டு. இவ்வளோ பேக்கை தூக்கிட்டு 2 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி கீழே மலையை விட்டு இறங்குனது கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. வாங்க திருப்பி ஏறுவோம். போயிட்டு அந்த ஒரு ஃபால்ஸ் சொன்னது, அந்த ஃபால்ஸுக்கு போய் ஆகணும். இங்கேருந்து இன்னும் 10 கிலோமீட்டர் இருக்குது. வாங்க பார்ப்போம். அப்புறம் மறந்துடுறேன், போகிற வழியிலே எதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ண வீடியோ பாருங்கள். இந்த ஃபால்ஸ் வேறு லெவலில் வச்சு செஞ்சிருச்சு. இந்த ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வேறு லெவலில் வச்சு செஞ்சிருச்சு. நடக்கவே முடியல, மாதிரியாக இருக்குது. சரிவில் நான் பாட்டு தானாக போயிட்டுருக்குறேன். ஆமே நெக்ஸ்ட்டு ஃபால்ஸ் ஆச்சும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமான்னு பார்க்குறேன். இந்த ஃபால்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா போகவே கூடாது. பாய் பாய்.
இருக்க மாதிரி இருக்கு. ஸோ வாய்ஸ் அந்த தொம்மாங்குத்து வாட்டர் ஃபால்ஸ் நான் பேர் கரெக்டாக சொல்கிறேன்னா தெரில, அது அதான் நினைக்கிறேன். ஸோ வந்தாச்சு இடுக்கி டிஸ்ட்ரிக்டில். ஸோ பாருங்க ஃபால்ஸ் எல்லாம் தண்ணி போயிட்டுருக்கு. அந்த ஃபால்ஸ்க்கு வந்தாச்சு நம்ம உள்ளே போக போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 40 ரூபி. அப்புறம் கேம் எடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு 50 ரூபி கேட்குறாங்க. ஸோ 400 மீட்டர் நாங்கள் பேக் வேறு எடுத்துகிட்டு இறங்குறோம். என்ன சொல்ல போனான்னு தெரில, பார்க்கலாம். ஓ எங்கே ப்ரோ 2 ரூட்டு போகுது? ஓ டாய்லெட்டா, சரி. காய்ஸ் கீழே போயிட்டு கொடுத்த காசுக்கு உருப்படியாக எதாவது இருக்கான்னு பார்ப்போம். பார்க்க போகலாம். ப்ரோ பிரிட்ஜு ஓட்ட ப்ரோ, நம்ம பசங்க கீழே போயிடுவோமா ப்ரோ? ஃபால்ஸ் தெரியுது ப்ரோ. பிரிட்ஜெலாம் இருக்கு, நீங்கள் தண்ணியில் காலையை வைக்க தேவையில்ல. ப்ரோ அது அப்படிதான் ப்ரோ இருக்கேன். வாழ்க்கைனா சில பல அடிகள் வளர்த்தான் செய்யும். பின்னாடியா இல்லையே 400 சொல்லி. ஸோ காய்ஸ் இதுதான் அந்த ஃபால்ஸ். கொஞ்சம் தூரம் தான் சொன்னாங்க, பட் எனக்கு கொஞ்சம் நிறையா தூரம் வந்த மாதிரி தான் இருந்துச்சு. பரவாயில்ல, கொஞ்சம் பக்கம் தான். ஏன்னா முன்ன போன ஃபால்ஸுக்கும் இதுக்கும் எவ்வளவோ பெட்ரு. பட் அது நல்ல ஹைட்டு, தண்ணி கம்மியாக இருந்துச்சு. பட் இது கொஞ்சம் ஹைட்டு கம்மி தான், பட் தண்ணி நிறையா போயிட்டுருக்கு. பாருங்க தண்ணி பயங்கரமாக போகுது, வேறு லெவலில் இருக்கு. ஸோ மக்களே அப்படியே விட்டுக்கிறோமா? இது ஒரு ஃபால்ஸை வந்து நம்ம சந்திச்சிட்டோம். இதுக்கு எப்போ போட்டோன்னா இதோட காலையில் ஒரு 10-10:30 இருக்கும். ஸோ அப்போ போட்ட பிளானில் அப்போ ஸ்டார்ட் பண்ண வண்டி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-3:30 இருக்கும். ஸோ இந்த டைம் ஆகிடுச்சு. இப்போ தான் இந்த ஃபால்ஸ் வந்து சேரும். இதுக்கப்புறம் நிறையா டேம்ஸ் இருக்குது. அந்த டேம்ஸ்லாம் பார்த்துட்டு இடுக்கி டேம் மெயினாக அந்த டேம் போனால் நிறையா ஃபால்ஸு டேம்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து ஸ்ட்ரைட்டாக இடுக்கி டேம் போகலான்னு பார்த்தோம். டைம் ரொம்ப ஆகிடுச்சு. ஸோ இடுக்கி டேம் போக முடியுமான்னு தெரியல, நாளைக்கு காலையில் கூட போய் போகலாம். ஸோ கிளம்பிட்டோம். இங்கே இதில் எப்படி நடந்து போகிறது, கொஞ்சம் சேஃபாக தான் போகணும். இருங்க வரேன். இங்கே ஏதாவது பார்த்து முடிச்சாச்சு. சீக்கிரமாக போகணும், ஏன்னா நிறைய இடம் பார்க்கணும். இந்த கூகுள் மேப்பை நம்பி ஒரு வேலையும் நடக்காதுங்க. இங்கே வந்துட்டு நான் கூகுள் மேப் போகிறோம், போயிட்டு ஒரு மொட்டை காட்டில் விட்டுட்டு ஒன்றுமே தெரில ப்ரோ அங்கேருந்து. அதனால் கைஸ் கொஞ்சம் கூகுள் மேப்பை நம்பாதீங்க. அங்கே இருக்க லோக்கல் பீப்புளை கேட்டு வாங்க. நாங்கள் அப்படி தான் கேட்டு வந்துட்டுருக்கோம். கைஸ் பாய். அடுத்து அப்படியே ஸ்லோ பண்ணிங்கன்னா கூட அப்படியே பாடம். ஒரு வழியாக வந்து ஒரு பெரிய இதுக்கப்புறம் வந்து ரூமில் வந்து எடுத்தாச்சு. ரூம் எடுத்து ரூம்குள்ளே தான் இருக்கோம் இப்போது. பட்டு நாங்கள் வந்து அந்த இடுக்கி அந்த ஆர்ச் டேம் இதெல்லாம் பார்க்க முடியல. பட் நாளைக்கு காலையில் ட்ரை பண்ணுறோம். பட் முடிஞ்சால் பார்க்கலாம் இல்லை. பட் ஏன்னா அந்த ஒரு ஃபால்ஸ் நம்ம போயிருந்தோம்ல, ஸோ அந்த ஃபால்ஸ்னால அதில் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு அந்த ட்ரெக்கிங் பண்ணதுனால. ஸோ இங்கே வந்து நிறையா ப்ளேஸ் பார்க்க முடியல, நிறைய இருட்டாயிடுச்சு. ஆனால் நான் போய் பார்த்தோம், பட் இருட்டில் வந்து எதுவும் காமிக்க முடியல. ஸோ அதனால தான் இங்கே ஸ்டே பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே நாளைக்கு காலையில் மார்னிங்கே நாங்கள் கிளம்பிடுவோம். கிளம்பிட்டு ஒரு பெரிய ஒரு ரவுண்ட் இருக்குது. இன்றைக்கெலாம் கம்மி ட்ரைவ் பண்ணது. நாளைக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு 700 கிலோமீட்டர் வந்து ட்ரைவ் பண்ணி ஆகணும். ஏன்னா இடுக்கி வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாதி காசி பக்கமும் முடிச்சாச்சு. இன்னும் ஒரு ரைடு தான் இருக்குது. அந்த ஒரு லைன் போயிட்டு அப்படியே கீழே இறங்காது தான். அதான் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே இருக்கிற லைக் பட்டன் அழுத்தி லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு எதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் டெய்லி டு டே என்ன பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ
அதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன், நீங்கள் வந்து நான் வந்து இடுக்கியோட ஃபுல் ட்ரிப்பை வந்து ஒரு கீழே ப்ளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக அதை தொட்டு ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோ எல்லாமே போட்டிருப்பேன். அதான் கைஸ், தேங்க்யூ.